ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ரீத்து டயட்ஸில் சூப்பரான நான்வெஜ் டிஃபன் தான். பரோட்டா கறி, சிக்கன், அதுக்கப்புறம் சூப்பராக அழகாக ஆஃப் ஆயில் ரெடியாக இருக்குது பாருங்கள். பரோட்டா கறி வைக்கிறதுக்காக வாழை இலையை இப்போ நம்ம ரெடி பண்ணிடலாம். க்ரீன் கலரில் க்ளே எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்போ முதல்ல நம்ம ஆஃப் ஆயில் போட்டுக்கலாம். ஆஃப் ஆயில் பார்த்தீங்கன்னா மஞ்சக்கருவு களையாமல் அழகாக இருக்கணும். ஆஃப் ஆயிலில் மிளகு பொடி போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆஃப் ஆயில் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதே போல் நீங்கள் ஆஃப் ஆயில் போட்டுக்குங்க. 2 ஆஃப் ஆயில் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குல்ல? அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பரோட்டா மாவு நல்ல பக்குவமாக ஊறி இருக்கு. பரோட்டா மாவு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். இப்போ சூப்பராக அழகாக பரோட்டாவை சுற்றி அழகாக எடுத்து வெந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா போட்டு தட்டுவாங்கல்லப்பா, அதே போல் நானும் இப்போ அழகாக தட்டிக்கிறேன். இப்போ நம்ம மெத்துன்னு நல்ல ஒரு மிருதுவான சாஃப்டான பரோட்டா ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கிரேவி, சிக்கன் எல்லாமே ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே நம்ம ஆஃப் ஆயில் போட்டு வச்சாச்சு. இப்போ பரோட்டாவை எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனை செய்து வச்சிடலாம். சிக்கன் செய்து வச்சதுக்கப்புறம் தான் இதில் மசாலாலாம் நம்ம தடவ போகிறோம். இப்போ சிக்கன் பீஸ் லெக் பீஸ் 2 வச்சுருக்கேன். 2 பரோட்டாவும் இங்கே ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம இதில் அதாவது முட்டை எக் நம்ம பண்ணி வச்சுருந்தோம்ல, இதில் மிளகு பொடி கண்டிப்பாக நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நல்லா ஜீரண சக்தி ஆகும். இப்போ சூப்பராக அழகாக நம்ம எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டோம். இது பார்த்திங்கன்னா சிக்கனுக்கு மேலே மசாலா தடவுறேங்க. மசாலா தடவி நல்லா கீறி விட்டு எண்ணெயில் போட்டு எடுத்தால் ரொம்ப சூப்பரான சாஃப்டான சிக்கன் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் பரோட்டாக்கு தேவையான கறி கிரேவி தான் இங்கே வைக்கிறேன். பரோட்டா கறினால ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் பிச்சு போட்டு அப்படியே அந்த கிரேவியில் பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பரோட்டா சால்னா, பரோட்டா கறி, எது வேணாலும் எப்படி வேணாலும் நம்ம சொல்லிக்கலாம். இப்போ சாஃப்டான பரோட்டாவை தொட்டு அழகாக சாப்பிட்லாம். ஒரு சிக்கன் பீஸை எடுத்து அப்படி சைடில் நம்ம அழகாக சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எக்கு பாருங்கள் ரெடியாக இருக்குது. ஆஃப் ஆயில் அழகாக எடுக்கணும், களையாமல் இருக்கணும். நல்ல டேஸ்டியான ஆஃப் ஆயில் ட்வின்ஸ் மாதிரி ரெடியாக ஒட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் வீடியோஸ்லாம் இருக்குது. சூப்பரான அழகான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.